திரு அருட்பா சொற்பொழிவுகள், சன்மார்க்க உரைகள் மற்றும் எனது உபதேசங்கள் ஆகியவற்றை தொடர்ந்து காண அருட்பெருஞ்சோதி சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. அன்பே சிவம். திருச்சிற்றம்பலம். அன்புத்தமிழ் உள்ளங்கள் அனைவருக்கும் நல்வணக்கம். அருட்ஜோதி அலைக்கேற்றின் அன்பார்ந்த சொல் வணக்கம். மார்கழி மாசம் பிறந்தாச்சு. வழக்கமாகவே வைகரை காலை எழுந்தால் அமுதக்காற்று கிடைக்கும். மார்கழி மாசம் கேட்கவா வேண்டும்? இளங்காலை போது சும்மா ஜே ஜேன்னு இருக்கும். சீக்கிரம் எழுந்தா அமுதக்காற்று உடலிலே சாரும். சன்மார்க்கிகள் சொல்லுகிறார்கள். பிரபஞ்சத்தின் ஆற்றல் பூரா கிடைக்கும். வாசி யோகிகள் இவ்வாறு சொல்லுகிறார்கள். அப்போ தியானம் செய்தால் மனசு ஒடுங்கும், எண்ணியது நிறைவேறும் என்கிறார்கள் சித்தர்கள். நோய் நொடி வராது, எதிர்ப்பு சக்தி அதிகமாகும் என்கிறார்கள் ஹீலர்கள். எளிதில் படிக்கலாம், நினைவாற்றல் கூடும் என்கிறார்கள் ஆசான்கள். சிறந்த இலக்கியங்கள் வைகரை வேளையில்தான் படைக்கப்பட்டன. நீங்களும் எழுதி பாருங்கள், எழுத்தின் வன்மை கிடைக்கும் என்று அறிவுறுத்துகிறார்கள் படைப்பாளிகள். மார்கழி மாதம் தேவர்களின் வைகரை என்று சிலாகிக்கிறார்கள். மார்கழியில் மாதங்களில் நான் மார்கழி என்றானாம் கண்ணபிரான். இறைவனை தவிர இந்த மாதம் வேறு எந்த சிந்தனையும் கூடாதாம். 3:30-4 மணிக்கெல்லாம் நாம் எழுந்திருக்காவிட்டாலும் ஊர் பூரா பாட்டு சத்தம். டிவியை துறந்தா சுப்ரபாதம், திருப்பள்ளி எழுச்சி, உபன்யாசம், உபதேசம். தமிழ் இலக்கியத்தில் பஞ்சமே இல்லாத பாட்டு இந்த திருப்பள்ளி எழுச்சி. எத்தனை தெய்வங்கள் உண்டோ அத்தனை திருப்பள்ளி எழுச்சி பாட்டு இருக்கும். ஆயுதம் தாங்காத தெய்வங்கள் கூட இருக்கும். ஆனால் திருப்பள்ளி எழுச்சி பாட்டு இல்லாத தெய்வங்களே இல்லை. தெய்வம் என்ன தூங்குமா? தெய்வம் என்றால் உறக்கம்தான் வருமா? கேட்டால் தெய்வங்கள் உறங்குவது அரிதில் என்கிறார்கள். நம்ம வள்ளலாரோ மனிதனையே தூங்காமல் விழிப்போடி இருக்க சொல்லுகிறார். சன்மார்க்கிகள் இரவு 2.5 நாழிகை தூங்கினாலே போதும் என்கிறார். தூக்கம் என்பது மரணத்தின் ஒத்திகை. விழிப்போடு இரு, மரணம் மண்டாது. தூங்கிவிட்டால் மரணம் நிச்சயம். நம்மை நஷ்டம் செய்வன 4 என்கிற பட்டியலில் நித்திரையை 3ஆவதாக வைக்கிறார். இதனால் தான் தூக்கத்தை தரும் மடந்தையை மூதேவி என்கிறார்களோ என்னவோ. இறைவன் சாவதில்லை, ஆகவே அவன் உறங்குவதும் இல்லை. உறங்கினால் அவன் இறைவனும் இல்லை. அப்ப திருப்பள்ளி எழுச்சி அவையெல்லாம் நமது திருப்திக்காக. தூங்காத இறைவனை நாம் தான் தூங்க பண்ணுகிறோம். ஊஞ்சலிலே வைத்து ஆடுகிறோம், பாட்டு பாடுகிறோம், பள்ளியறை பூசை செய்கிறோம், பொன்னூசல் பாடுகிறோம். காலை அதிகாலை கண்விழியாய் என எழுப்புகிறோம். எதிர் திசை நிறைந்தனர் இவரோடும் புகுந்த இருங்களிற்று ஈட்டமும் பிடியொடு முரசும் அதிதலில் அலைகடல் போன்றுள்ளதெங்கும் அரங்கத்தம்மா வள்ளி எழுந்தருளாயே. ஆண்டாள் பாட்டு. யாரை எழுப்புகிறார்? அரங்கனை எழுப்புகிறார். செற்றிதழ் கமலங்கள் திகழும் தன்வயல் சூழ் திருப்பெருந்துறையுரை சிவபெருமானே, ஏற்றுடை கொடிவுடையாய் எமையுடையாய் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. மாணிக்க வாசகர் இங்கே எழுப்புகிறார். யாரை? சிவபெருமானை. பாரதி கூட தூங்குகின்ற பாரத தேவியை எழுப்புவான். விழிதுயில்கின்றனை அன்னையம் மண்ணை வியப்பிழுகான் பள்ளி எழுந்தருளாயே. மற்ற தெய்வங்கள் தூங்கும். மங்களவாத்தியம் முழங்க பக்தர்கள் எழுப்புவார்கள் பள்ளி அறையை விட்டு கர்ப்ப கிரகம் கூட்டி சொல்ல. ஆனால் அருட்ஜோதி இறைவன் அவன் உறங்குவது இல்லை. ஆகவே வள்ளலார் அவனை உறக்கத்திலே இருந்து எழுப்ப வேண்டிய அவசியமும் இல்லை. வள்ளலார் அவனை தன் உள்ளமாகிய கல்விக்கூடத்தில் பள்ளியில் எழுந்தருளத்தான் வேண்டுகிறார், பாடுகிறார். எழுதுதல்லறிய சீரருட் பெரும் ஜோதி என் தந்தையே பள்ளி எழுந்தருள்வாயே. நம்ம வள்ளலார் மட்டுமா புரட்சி செய்தார்? அவர் பாடிய தெய்வமும் புரட்சி செய்தது. எப்படி? இங்கே பக்தன் தெய்வத்தை எழுப்புவதற்கு பதில் தெய்வம் வந்து பக்தனை எழுப்பி இன்பமும் தருகிறது. ஆமா, எய்வந்த தும்புளி தெமக்கருள் வீரே என்னை பள்ளி எழுப்பினை இன்பம் தந்தீரே. சமய மார்க்கத்திற்கும் சன்மார்க்கத்திற்கும் இதுதான் வித்தியாசம், இதுதான் வேறுபாடு. அங்கே தெய்வம் உறங்கும், பக்தன் எழுப்புவான். இங்கே பக்தன் உறங்க மாட்டான். மீறி உறங்கினால் தெய்வம் வந்து பக்தனுக்கு திருப்பள்ளி எழுச்சி பாடி
அவனை எழுப்பும் இன்பமும் தரும். இன்பம் மட்டுமா, இரவா பெருநிலையும் தான்.